ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு பேட்டரி அன்பாக்ஸ் வீடியோ. வாங்க கட் பண்ணலாம். கட் பண்ணும்போது அதுக்குள்ளார பெரிய பேட்டரி இருக்கும். கண்டிப்பா பெரிய பேட்டரி தான். அது கூட சார்ஜரும் கொடுத்திருக்காங்க. சார்ஜர்லாம் தரலடாடி. ஓ பேட்டரி தந்திருக்காங்க. இருங்க ஓப்பன் பண்ணுறோம். ஓபன் பண்ணும்போது அது மேல ஏதோ கவர் மாதிரி இருக்கு. அது பேட்டரி ஆடாமல் கொடுத்து தந்துருக்காங்க. ஆமா, ஓப்பன் பண்ணியாச்சு. இது என்ன வேஸ்ட் தான். இது பேட்டரி பெரிய பேட்டரி அன்கவர் செஞ்சு கொடுத்திருக்காங்க. 36 வோல்ட் இருக்கு. 36 வோல்ட் 5 ஆம்பியர் 5A இருக்கா? ஆமா. எப்ப முன்னாடி 2 ஒயர் இருக்கு. ப்ளஸ் மைனஸ் அது இவ்வளோ நிறமாக இருக்கு. இது வந்து லித்தியம் பேட்டரி. ஆமா, எவ்வளோன்னு தெரியல. 50 ரூபாவா இல்லைன்னா லட்சமா தெரியல. எவ்வளோ சார்? எவ்வளோன்னா 7500 ரூபா. 1 இயர் வாரண்டி. 1 இயர் வாரண்டியா? ஆமா. இதோ இந்த பேட்டரி 6 இன்ச் இருக்கும்.